வணக்கம் மக்களே, வெல்கம் டு ரம்யா சேமஸ் யூடியூப் சேனல். பெப்பர் பன்னீர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூடவே கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு அதெல்லாம் எடுத்துக்கோங்க. எதுக்கு ரம்யா 4 டாகிஸை வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் விதவிதமாக அழகாக பண்ணுறாங்க. நானும் இந்த 4 டாகிஸை வச்சேன். ஆனாலும் லுக் கொஞ்சம் ஸ்மாராக தானே இருக்குது. சரி, ரெசிபிக்கு வருவோம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகை நல்லா கையில் நல்லா நச்சுக்கோங்க. மிளகு பொடி வாங்குறத விட நம்ம வீட்டிலே இந்த மாதிரி மிளகை நச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லி எனக்கு தோணும். நீங்கள் சப்போஸ் ஒர்க்கிங்காக இருந்தீங்க, எங்களுக்கு என்ன ரம்யா, எங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சின்ன வெங்காயத்தை என்ன பண்ணணுன்னா ரவுண்டாக அழகாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பூண்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் பூண்டு வதங்கணும். பூண்டு வதங்காமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி பச்சை வாசனையோடு இருக்கும். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இந்த ரவுண்டாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. ஸோ ரெண்டும் வதங்கணும். வதங்குற வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். சிம்மில் வச்சு வதக்குனிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எப்போயுமே சமையலுக்கு ஒரு அன்போடு செய்யணுங்க. அந்த அன்போடு செய்கிறப்போ அந்த டேஸ்ட்டே வேறு. நான் ஆக்சுவலி குக் வச்சுருக்கேங்க, ஆனால் ரெசிபிஸ் ட்ரை பண்ணுறப்ப தான் நானே சமைப்பேன். அதுக்கப்புறம் பன்னீரை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 200 கிராம்ஸ் பன்னீர் அதுக்கு பாதி பன்னீர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். பன்னீர் போட்டுருங்க. பன்னீர் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு அது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல சீரகத்தூள், அது ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவும் லைட்டாக கொஞ்சம் வதங்குற வரைக்கும் ஒரு 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் நான் கொஞ்சமாக போட்டேன். 1 ஸ்பூன் போட்டிருப்பேன். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதே நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தால் முட்டையோடு இதே மாதிரியே செய்யலாம். முட்டை மாஸ் மாதிரியும் நல்லாயிருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வச்சு அடுப்பில் சிம்மில் வைங்க. நல்லா எண்ணெய் கக்கி வரணும். அந்த பன்னீர் நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கு கூட சுட சுட சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்.